பேசிவிட்டு சென்ற திராவிட இயக்கத்தின் தலைவர், ஆசிரியர் என்று எங்களால் அன்பாக அழைக்கப்படும் வீரமணி ஐயா அவர்களுக்கும், இங்கே மேடையில் வீற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அழகிரி ஐயா அவர்களுக்கும், விஐடியினுடைய வேந்தர் ஐயா விஸ்வநாதன் அவர்களுக்கும், பழனி மாணிக்கம் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி மாணிக்கம் அவர்களுக்கும், என்னுடைய அருமை சகோதரர் TKS இளங்கவன் அவர்களுக்கும், வேங்கடபதி ஐயா அவர்களுக்கும், நல்லி குப்புசாமி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே அவையிலே கூடியிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சம்பத்துக்கும் எனக்கும் 40 ஆண்டு கால பழக்கம்னு சொல்லணும்னு எனக்கு ஆசை இருக்குது. அப்படி சொன்னால் அவருடைய வயசு தெரிஞ்சு போயிடுங்கிறதுனால சொல்கிறதுக்கு பயந்து நான் சொல்லாமல் இருக்கிறேன். அதனால் அவருக்கு 40 வயசுக்கு மேலே ஆகிடுச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. 40 வயசுக்காக நான் பழகியிருக்கேன்னு சொன்னால் அது வயசு தெரிஞ்சு போயிடும். அதனால் நான் சொல்லலை. மற்றபடி அவர் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். அப்படி பேசிக்கிட்டே போனாக்கா இன்றைக்கி நம்ம அஞ்சலி செலுத்த வந்தது கமலம்மாள் அவர்களுக்கு. அதை விட்டுட்டு சம்பத் புகழ் பாடுற மாதிரி ஆகிடக்கூடாது. அதுக்கு பயந்துக்கிட்டு நான் அம்மையாரை பற்றி என்ன எனக்கு மனசில் தோணுதுன்னா, 103 ஆண்டுகள்னாக்கா 1919 அதானே. அந்த நேரத்தில் தமிழ்நாடு சனாதனத்தின் பிடியில் இப்போ சிக்கி கொண்டிருந்த காலம். சகுந்தலன்னு ஒரு சினிமா வந்தது. MS சுப்புலட்சுமி நடித்தது, GN பாலசுப்ரமணியன் நடித்தது. உங்களுக்கெல்லாம் ஒருவேளை தெரிஞ்சிருப்பாருக்கு தெரியாது. அதில் ஒரு டயலாக் வரும். சகுந்தலன் நின்றுக்கிட்டு இருப்பா, துஷ்யந்த முதல் முறையாக பார்ப்பான். அவள் அப்படி தலையை குனிஞ்சிக்கிட்டு நிற்பா. ஏன் இப்படி குனிஞ்சு நிற்கிற, கண்ணில் ஏதாவது கண்ணில் மகரந்த பிடி விடலை. சகுந்தல டயலாகு. அதுக்கு அவர் GN பாலசுப்ரமணியம் சமிக்கணும். இது என்ன மொழின்னு தெரியுமா? தமிழ். இவ்வளோ நேரம் சொன்ன இந்த சினிமா தமிழ். அப்புறம் பாகதூர் ஒரு பாட்டு பாடுவார். வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ, இது என்ன மொழி? இதுவும் தமிழ். இப்படிப்பட்ட காலத்தில் பிறந்திருக்காங்க அவங்க. பெண்கள் வெளியில் வர முடியாது, பெண்கள் வெளியே வரக்கூடாது. நான் என்னுடைய வயசுக்கு என்னுடைய சகோதரிகள் வீட்டில் இருக்கும்போது போஸ்ட்மேன் வந்து போஸ்ட்னு கொடுக்கும்போது என்னுடைய சகோதரிகள் யாரோ எந்திரிச்சு வாங்க போனாக்கா என்னுடைய பாட்டி ஒரு சத்தம் போடுவாங்க, ஏண்டி ஒரு ஆம்பளை எவனா வர்றா, நீ முன்னாடி பண்ணிக்கிறியா, உட்காரு. அதெல்லாம் வந்து தடி நாட்டம் உட்காந்துருக்காங்க, போய் வாங்கிட்டு வருவான். அந்த மாதிரி பெண்கள் வெளியே எட்டி பார்க்க கூட அனுமதிக்கப்படாத ஒரு காலத்தில் பிறந்த ஒரு பெண்மணி கல்லூரியில் படித்து பட்டம் பெற்ற ஒரே தகுதியை பெற்ற ஒரே பெண்மணி என்ற தகுதியை பெற்ற போது அவருடைய தந்தையாரை பற்றி நான் நினைத்து பார்க்கிறேன். அவர்களை பெற்ற சம்பத்தினுடைய பாட்டி தாத்தா பாட்டியை பற்றி நினைக்கிறேன். அவர்கள் எவ்வளவு முற்போக்குவாதிகளாக இருந்திருந்தால் அந்த காலத்திலே தன்னுடைய பெண்ணை படிக்க வைத்து முற்போக்குவாதியாக நிற்க வைத்திருப்பார்கள். பெரியார் புகழ் பெறாத காலம் அது. அந்த நேரத்திலே திராவிட கழகத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய சிந்தனை, எவ்வளவு பெரிய ஒரு புரட்சிகரமான பெண்ணாக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது பெரிய ஆச்சரியம். எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம் என்றால், சம்பத்துடைய மூத்த சகோதரர் சன்மார்க்கம் நானும் ஒரு நெருங்கிய நண்பர்கள் அடிக்கடி சந்தித்துக் கொள்வோம். அவர் என்னிடம் பேசும்போது எங்கள் அம்மாவுக்கு அடுத்த வருஷம் 100 வயசு தெரியுமா உனக்குன்னார். தெரியும், அது சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், பெருசாக நம்ம அதை கொண்டாடணுங்க, 100 ஆண்டு விழாவை நம்ம பெருசாக கொண்டாடணுன்னு. ஆமாம், நம்ம அதை என்ன பண்ணலான்னார். நான் அதை பேசிக்கிட்டு இருந்தோம் வந்து காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த கிளப்லேயே நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணிடலாம், நடத்துவோம் அப்படின்னா. அது 2 பேரும் சேர்ந்து எப்படியெல்லாம் பேசலாம் 2-3 நாள் பேசிட்டு பண்ணாங்க. பெரிய துர்பாகியம், சன்மார்க்கம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவர் மறைந்து போய்விட்டார். நான் எனக்கு பெரிய இடி விழுந்த மாதிரி இருந்தது. சன்மார்க்கம் வந்து ஒரு சம்பத்தை பற்றி இவ்வளோ பேசுறீங்க. சன்மார்க்கம் ஒரு பெரிய தொழிற்சங்கவாதி, திருப்பத்தூர் பல புரட்சிகரமான செயல்களை செய்தவர் அவர். அப்படிப்பட்ட அவர் வந்து இவ்வளவு தூரத்துக்கு எல்லாம் செய்யலாம் நினைச்ச போது எதிர்பாராத விதமாக அவரே மறைந்த பொழுது எனக்கு ஒரு பெரிய இழப்பு, தனிப்பட்ட இழப்பு. அவரை பற்றியும் நான் நினைத்துக் கொள்கிறேன். சம்பத்தினுடைய மூத்த சகோதரர் சச்சிதானந்தம் மிக அருமையான நண்பர். எனக்கு சம்பத்தினுடைய மற்ற சகோதரிகள் எல்லாம் எனக்கு அவ்வளோ அறிமுகம் கிடையாது. சச்சிதானந்தும் சன்மார்க்கும் ரொம்ப ரொம்ப நெருங்கியவர்கள். அது மட்டுமல்லாமல் திருப்பத்தூரில் நான் பிறந்தேன்.
ஆனால் திருப்பத்தூருக்கு அதுக்கப்புறம் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிறது வேறு விஷயம். பிறந்தது என்னுடைய தாய் மாமன் அங்கே தான் இருந்தார். பெரியாருக்கும் திருப்பத்தூருக்கும் என்ன உறவு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பெரியாருடைய மூத்த சம்பந்தி சாமிநாயுடு, சுலோச்சனா சம்பத்துடைய தந்தையார் திருப்பத்தூரை சார்ந்தவர்கள். என் தாய் மாமா பெரியசாமி அவருடைய அடுத்த வீடு. ஆக இந்த பெரியாருக்கு திராவிட இயக்கத்துக்கும் திருப்பத்தூருக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் இருப்பதற்கு இதெல்லாம் ஒரே ஒரு காரணம். ஆக சம்பத்துடைய ஒரு அந்த கமலம்மாளுக்கு இருந்த பெரிய சோகம் ஐயா ஆசிரியர் ஐயா சொன்னது போல சம்பத்தை திருமணம் செய்து கொள்ளாது. ஒருவேளை அவர் நன்றாக சுறுசுறுப்பாக இருப்பதற்கு அதுதான் காரணம் என்பது தெரியல. ஒருவேளை பொண்டாட்டி இருந்திருந்தாங்க இந்த நிகழ்ச்சியெல்லாம் பெருசாக நடந்திருக்குமாங்கிறது அடுத்த இது. இந்த காலம் எப்படின்னா எனக்கு 81 வயசு ஆகி போச்சு. நீண்ட காலம் வாழ்கிறத பார்த்துட்டு என்னுடைய குடும்பத்தில் நிறையா பேரன் பேத்திகள்லாம் இருக்காங்க. ஒரு நாள் ஒரு பேத்தி என்ன கேட்டுச்சு, என்ன தாத்தா ஒன்றும் ஐடியாவே இல்லையான்னுச்சு. அவசரப்படாத போயிடுவேன் அப்படின்னு. அது மாதிரி கேட்குற காலம் இப்போ கூட சொல்கிறாங்க, இன்னுமா அப்படி போயிடுறியா அந்த மாதிரி கேட்குற காலத்தில் தன்னுடைய தாய்க்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அது அப்போ ஆசிரியர் சொன்ன மாதிரி என்ன நாதஸ்வரம் வச்சுருக்கீங்களே நான் கேட்டேன். முழு வாழ்வு வாழ்ந்து நிறைவாழ்வு வாழ்ந்த ஒரு அம்மையாருடைய மறைவை நாம் போற்றி மகிழணும். அதுக்காக தான் மங்கள இசை போட்டிருக்கேன்னு நான் சொன்னபோது ஆசிரியர் சொன்னார், அதுதான் பகுத்தறிவுவாதியினுடைய பார்வையினர். அப்படிப்பட்ட ஒரு பகுத்தறிவுவாதியினுடைய குடும்பம், அந்த குடும்பத்தை ஈன்றெடுத்த தாய், அவருடைய நினைவை போற்றுவதற்கு எனக்கு போற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்ததற்காக சம்பத் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.